Welcome to Everything in One Hand. இன்னைக்கு நாம ஹனி சிக்கன் எப்படி பண்ண போறோம் தான் பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியான வேலை. Let's start. அதுக்கு நான் வந்து 1/2 kg போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டேன். அண்ட் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பெப்பர் பவுடரும் மைதா கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்துக்கிட்டேன். அதாவது ரெண்டுமே மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் சேம் அளவுக்கு நம்ம போடணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா 5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கிறேன். இதே மாதிரி 5 டேபிள் ஸ்பூன் நான் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் அந்த கிறிஸ்பினஸும் நல்லாயிருக்கும். நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணோம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மட்டுமே போட்டாலும் நல்லா இருக்காது, மைதா மாவு மட்டுமே போட்டாலும் நல்லா இருக்காது. ரெண்டுமே ஈக்குவலாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நான் பீட் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பீட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருக்கேன். இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour வந்து வெயிட் பண்ணுங்கள். நல்லா அது வந்து மேரினேட் ஆகிருக்கும். ஆனதுக்கப்புறமா இந்த எண்ணெய் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மேரினேட் பண்ண சிக்கனை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரும்போது எடுக்கணும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 2 வாட்டியாகவும் வந்து ஒரு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஹீட் பண்ணி அந்த சிக்கனை எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு 5 minutesக்கு அப்புறமா இது வந்து மறுபடியும் ஒரு ஃப்ரை பண்ணுவாங்க. பட் நான் வந்து ஒரே இதுலேயே முடிச்சிட்டேன். ஏன்னா நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அது ரொம்ப ஹார்ட் ஆகிடும்ன்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹனி சிக்கன் அந்த கிரேவிக்காக இது பண்ணது. ஹனியும் அண்ட் டொமேட்டோ சாஸும் பூண்டும் எடுத்திருக்கேன். இந்த 3 தான் நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனை அப்படியே கூட சாஸ் கூட தொட்டு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கேஃப் சிக்கன் மாதிரியே இருந்துச்சு. கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் அது கோல்டன் கலரில் ஆகும். அப்போ வந்து இந்த டொமேட்டோ கெச்சப் வந்து வச்சுருக்கேன், அது மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ரொம்ப ஹனிலாம் ஆட் பண்ணக்கூடாதுங்க, ரொம்ப கம்மியாக தான். நான் வந்து 1/2 கிலோ சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கம்மியாக தான் வந்து ஹனி யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் சால்ட் போட்டுவிட்டேன், பெப்பர் பவுடரும் போட்டுக்கிட்டேன். இது நல்லா வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் போகும். நீங்கள் அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நான் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஆட் பண்ணிக்காதீங்க, அது ஒரு மாதிரி ஜாம் மாதிரி ஆகிடும். ரொம்ப நீங்கள் ஹனி ஆட் பண்ணிங்கன்னா அது சும்மா நம்ம டேஸ்ட்காக தான் ஆட் பண்ணுறது. இது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு 5 minutes ஆனதுக்கப்புறமா வந்து இந்த சிக்கன் நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ 1 minute இது போதும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.